ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா மண்டகாட்டு அம்மன் கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மண்டகாட்டு அம்மன் கோயிலுக்கு கேரளால இருந்து மக்கள்கள் இருமுடி கட்டி வராங்க. ஏன்னு யாருக்காவது தெரியுமா? அதாவது பல வருஷத்துக்கு முன்னால இந்த இடத்துல அம்மன் முதல்ல ஒரு புத்து வடிவத்துல இந்த இடத்துல காட்சி தந்திருக்காங்க. அங்க இருக்க ஊர் மக்கள் என்ன பண்றாங்கன்னா அதை சுத்தி ஓலை குடிசை அமைக்கிறாங்க. முன்னர் கேரளால இருந்து கிழக்கு பக்கமாக காய்கறி எடுத்துட்டு வருவாங்க மாட்டு வண்டி. நைட் டைம் ஆனதுனால அங்க பக்கத்துல எங்கேயாவது தங்குறதுக்கு இடம் இருக்குதான்னு பாக்குறாரு. அங்க எதுவும் இடம் இருந்த மாதிரி தெரியல. இப்போ அங்க பக்கத்துல ஒரு மனிதரை பாக்குறாரு. அவர்கிட்ட போய் கேக்குறாங்க, சார் இங்க நைட்டு தங்குறதுக்கு எங்கேயாவது விடுதி ஏதாவது கிடைக்குமா? அவரோ ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு மனிதர். அவர் என்ன சொல்றாருன்னா, அண்ணா அங்க ஒரு ஓலை கூடுசு அமைஞ்சிருக்கு பாத்தீங்களா, அங்க நீங்க போங்க, உங்களுக்கு தங்குறதுக்கு சாப்பிடுறதுக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு எதர்ச்சியா சொல்றதும், இவரும் அதை கேட்டுக்கிட்டு அவர் கொண்டு வந்த மாட்டு வண்டியோட அங்க போறாரு. மாட்டு வண்டி வாசல்ல கெட்டுறாரு. உள்ள போய் பாக்குறாரு, அங்க ஒரு ஒளிவட்டமா இருக்குது. வயதான முதியோர் ஒருத்தங்க இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட சாப்பாடு கேட்கறாங்க. அவங்களும் உட்கார வச்சு சாப்பாடு போடுறாங்க. அவர் அதை சாப்பிட நேரம் அவர் உணர்றாரு, ஒரு அறுசுவை உணவு உணர்றாரு. அவர் இதுவரைக்கும் வாழ்க்கையிலேயே கண்டுடாத ஒரு அறுசுவை உணவை அன்னைக்கு அவர் சாப்பிடுறாரு. அங்கேயே ஓய்வெடுத்து தங்கிடுறாரு. காலையில தூங்கி முழிச்ச அவருக்கு அந்த இடத்துல கோயில் இருக்கதா உணர்றாரு. அப்புறம் நேத்து நடந்த சம்பவத்தை அவர் நல்லா யோசிச்சு பாக்குறாரு. என்ன நடந்தது? நம்ம நேத்து நைட்டு தங்க நேரம் ஒரு விடுதியில தங்கணும், இங்க எப்படி ஒரு அம்மன் கோயில் உருவாச்சு? அப்பந்தான் அவருக்கு தெரிய வருது, நம்ம நேத்து நைட் அப்போ நமக்கு உணவு அளிச்சது எல்லாம் மண்டகாட்டு அம்மனுங்கிறத அவர் நல்லா உணர்றாரு. அம்மனுடைய அருளை உணர்ந்த அவரு உடனே தன்னோட வண்டியை தன்னோட சொந்த ஊருக்கு திருப்புறாரு. அங்க இருந்து தன்னோட மக்களுக்கு தனக்கு நடந்த மகிமைகளை உண்மைகளை எல்லாமே அவங்களுக்கு ஒவ்வொன்றா விளக்குறாங்க. அன்னையில இருந்து ஒவ்வொரு மாசம் ஆச்சுன்னா கேரளா மக்கள்கள் இருமுடி கட்டி எடுத்துக்கிட்டு இங்க வராங்க மண்டகாட்டு அம்மன் கோயிலுக்கு. அதுல ஒரு முடியில பொங்கலுக்கு தேவையான பொருட்களும் இன்னொரு முடியில அபிஷேக பொருட்களையும் வச்சு மக்கள்கள் இருமுடி கட்டி அங்கிருந்து கொண்டு வராங்க. அம்மனை தரிசித்து 10 நாள் திருவிழாவா செவ்வாய்க்கிழமை அந்த கோயில் திருவிழா முடியுது. அம்மன் அருளை பெற்று மக்கள்கள் செல்கிறார்கள்.